Good afternoon, students. So in the last class, in the yesterday class, we see how to format the text and paragraph. Okay. So now let us we see page formatting. How to format the page. Okay. So why we are formatting our page? Formatting our pages makes them look more attractive and make them easier to read. Okay. For that purpose, we have to format the page. So how to format the page? Let us see. First, changing the page size. That is the first topic. Okay, how to change the page size? Default page size is 8.5 × 11". This is a default size. So how to change the page size? First, which page we want to change? Which page size want to change? That page will be selected first. So select the page whose page size is to be changed. Okay, and then second, how we have to select the format tab, format menu. Format menu la poi page nradha click pananum. Okay, format menu la page click panna the page style dialog box appears. So select format page, the page style dialog box appears. In that page style dialog box, we have to select the page tab. Select the page tab. அதில் மேலே நிறைய டேப் இருக்கும். அதில் யூ ஹவ் டு செலக்ட் த பேஜ் டேப். ஸோ இந்த பேப்பர் இன் தட் பேஜ் டேப் யூ ஹவ் சீன் இந்த பேப்பர் ஃபார்மேட். பேப்பர் ஃபார்மேட் குரூப், பேப்பர் ஃபார்மேட்டுன்னு ஒரு குரூப் இருக்கும். அப்புறம் பெரிய டயலாக் பாக்ஸாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு குரூப்பே என்னது? பேப்பர் ஃபார்மேட். அந்த பேப்பர் ஃபார்மேட்டில், ஃபார்மேட் குரூப்பில் செலக்ட் த ஃபார்மேட் லைக். ஃபார்மேட்டுக்கு நேராக ஒரு ட்ராப் டவுன் டயலாக் பாக்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணோம்னா A4 லீகல் அப்படி நிறைய வரும். ஸோ எந்த வாட் எவர் பேஜ் சைஸ் வி நீட், வி ஹவ் டு சேஞ்ச் த பேஜ் சைஸ். ஓகே, அண்ட் தென் நெக்ஸ்ட் பிலோ தட் ஃபார்மேட் வித் அண்ட் ஹைட் ஆல்சோ ஹேவிங். ஸோ வெயிட் வித் அண்ட் ஹைட் ஆப்ஷன் கேன் பி யூஸ்டு டு செட் த பேஜ் சைஸ். ஸோ அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஹவு டு சேஞ்ச் த பேஜ் சைஸ்? செலக்ட் த பேஜ் whose page size is to be changed, and then select format page. The page style dialog box appears, and then we have to select the page tab. In the page tab, we have to select the paper format group, and that select the format like A4, legal, etc. Any one you have to select, or the width and height option can be used to set the page size. Okay, and the next we changing the page margin. What is page margin? Have you know what is page margin? Page margins are the white space around the top, bottom, left and right of your document. You see your book, book paathirukingla, book la left side, right side and then top, bottom, illa even a and the konja size konja page margin vittirupanga. So that is called page margins. So page margins are the white space around the top, bottom, left and right of your document. Okay, so how to change the page margin? Page margin change pandrakku two ways are there. There are two ways. Okay, what are they? One is using the rulers and another one is using the page style dialog box. By using the ruler, it is very easy and quick, but it does not have any precious value. Ippa ruler vechi panna enna pannuvom? Just and the ruler la poi oru மார்க் இது மாதிரி இருக்கும், அந்த டபுள் ஹெட்டட் ஆரோ வருவோம், அப்படி ட்ராக் பண்ணி இழுத்து கொண்டு போயிடுவோம். ஸோ அதில் வந்து நமக்கு ப்ரீசியஸ் வேல்யூ தெரியாது. பட் யூஸிங் த பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் கேன் ஸ்பெசிஃபை த ப்ரீசியஸ் வேல்யூஸ் ஃபார் த மார்ஜின். இப்போ பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ்னால் இவ்வளோ வித்து கொடுத்துருக்கோம், இப்போ டாப்புக்கு இவ்வளோ நான் செட் பண்ணியிருக்கேன், பாட்டமுக்கு இவ்வளோ செட் பண்ணியிருக்கோன்ற அந்த கரெக்டான ப்ரீசியஸ் வேல்யூ வந்து நமக்கு தெரியும். ஓகே, and first of all we have to study about changing page margins using the rulers. So first enna panuvom? Ipa ruler vechi pannona the shaded section of the ruler. Mele paathirupeenga illa, eppovume oru word document la ruler mele irukum, adha pathina shaded oru maari shaded section maari irukum, gray color la irukum. So and the shaded section of the rulers are the margins. Adha enna the margin? So hold the mouse pointer over the line between the gray and white section. அந்த கிரேக்கும் ஒயிட் செக்ஷனுக்கு நடுவில் இருக்கிற இடத்துல மவுஸ் பாயிண்டர் வச்சு ஹோல்ட் பண்ணணும். ஸோ த மவுஸ் பாயிண்டர் டேர்ன்ஸ் இன்டூ டபுள் ஹெட்டட் ஆரோவாக மாறும். டபுள் ஹெட்டட் ஆரோவாக மாறினதுக்கப்புறம் ஹோல்ட் டவுன் த லெஃப்ட் மவுஸ் பட்டன் அண்ட் ட்ராக் த மவுஸ் டூ
மூவ் த மார்ஜின். அதுக்கப்புறம் அந்த மவுஸை எடுத்துகிட்டு போய் அப்படியே மூவ் பண்ணி எந்த இடத்துல எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அந்த ரெக்கார்ட் ஸ்பேஸ் வேணுமோ அந்த இடத்துல நம்ம நகட்டி வச்சுக்கணும். அண்ட் இட் ரெக்கொயர்ட் த ரெக்கார்ட் பாயிண்ட், ரிலீஸ் இட் அட் த ரெக்கார்ட் பாயிண்ட். ஸோ த நியூ மார்ஜின் இஸ் செட். ஓகே, ஸோ இதே மாதிரி தான் லெஃப்ட்டு ரைட்டு டாப்பு பாட்டமு நம்ம செட் பண்ணிக்கணும். பை யூஸிங் த பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ், ஒன்று வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபார்மேட்டில் பேஜில் போய் பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸில் பேஜ் டேப் எடுக்கலாம், இன்னொன்று ரைட் கிளிக் பண்ணியும் எடுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இங்கே பார்க்க போகிறது ரைட் கிளிக் பண்ணி எடுக்கிறது. ரைட் கிளிக் எனிவேர் ஆன் த பேஜ் அண்ட் செலக்ட் பேஜ் ஃப்ரம் த பாப்பப் மெனு. ஒரு பாப்பப் மெனு வரும் இல்லையா, ரைட் கிளிக் பண்ணோன்னே அதில் போய் நம்ம பேஜுங்கிறத செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணோடனே வி ஹவ் டு செலக்ட் த பேஜ் டேபை செலக்ட் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் வந்துடும். அதில் மார்ஜின், அதில் நம்ம என்ன பண்ணுறோம், அகெயின் வி ஹவ் டு செலக்ட் த பேஜ் டேப், அதுலேயும் பேஜ் டேப்பில் போய் மார்ஜின்னுன்றத செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா, அந்த சேம் பேஜ் டேப்பில் மார்ஜின், மார்ஜினில் லெஃப்ட்டு ரைட்டு டாப்பு பாட்டம் எல்லாத்துக்குமே அங்கே ஒரு ட்ராப் டவுன் இருக்கும். ஸோ வி ஹவ் டு செட் த மார்ஜின்ஸ் அண்ட் கிளிக் ஆன் த ஓகே பட்டன். ஓகே, அந்த நெக்ஸ்ட் டாபிக் இஸ் ஓரியன்டேஷன். ஸோ வாட் இஸ் ஓரியன்டேஷன், பிசி வாட் இஸ் ஓரியன்டேஷன், பேஜ் ஓரியன்டேஷன் மீன்ஸ் ஹவு த டாக்குமெண்ட் வில் பி டிஸ்பிளேட் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் பிரிண்டட். எந்த ஃபார்மெட்டில் நம்ம பிரிண்ட் பண்ண போகிறோம் ஒரு டாக்குமெண்ட்டை, லேண்ட்ஸ், அதாவது அதில் ரெண்டு டைப் இருக்குது, லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரைட். அதாவது லேண்ட்ஸ்கேப்னால் எப்படி இருக்கும், வித் ஆஃப் த டாக்குமெண்ட் இஸ் மோர் தேன் த ஹைட் ஆஃப் த டாக்குமெண்ட். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கேல் எடுத்துக்கலாம், ஸ்கேல் பார்த்துருக்கீங்கன்னா இப்படி நீளமாக இருக்கும், பட் வித்து வந்து எப்படி இருக்கும், சின்னதாக இருக்கும். வித்து எவ்வளோ இருக்கும், வித்து சின்னதாக இருக்கும், வித்து சின்னதாக இருக்குமா, ஹைட்டு தான் சின்னதாக இருக்கும். ஓகேவா, ஸோ ஸ்கேலில் வித்து வந்து நீளமாக இருக்கும். ஸோ வித் ஆஃப் த டாக்குமெண்ட் இஸ் மோர் தேன் த ஹைட். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோ அண்ட் தென் இன்விடேஷன் ஆல்பம் அண்ட் தென் டேபிள்ஸ், திஸ் ஆர் த எக்ஸாம்பிள் ஃபார் லேண்ட்ஸ்கேப். போர்ட்ரைட்டுக்கு எக்ஸாம்பிள், போர்ட்ரைட்னா என்ன அப்படின்னா, திஸ் இஸ் அ மோஸ்ட் காமன், இதுதான் டிஃபால்ட் ஓரியன்டேஷன். டிஃபால்ட் ஓரியன்டேஷன் என்னது, போர்ட்ரைட். ஸோ இதுதான் எப்போவுமே இருக்கும் டிஃபால்ட்டாக. ஓகே, ஸோ ஹியர் த ஹைட் ஆஃப் த டாக்குமெண்ட் இஸ் மோர் தேன் த வித் ஆஃப் த டாக்குமெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் புக்கு, நம்ம புக்கை பார்த்துருக்கீங்களா, புக் வந்து எப்படி இருக்கும், இந்த சைடில் இப்போ ஹைட்டு தான் நமக்கு ஜாஸ்தி, ஹைட் ஆஃப் த டாக்குமெண்ட் இஸ் மோர் தேன் த வித் ஆஃப் த டாக்குமெண்ட். ஸோ புக்கும் நியூஸ் பேப்பரும் எக்ஸாம்பிள் ஃபார் திஸ் போர்ட்ரைட். ஓகே, ஸோ நவ் லெட் அஸ் சி, சப்போஸ் இது போர்ட்ரைட்டில் இருக்குது, இப்போ எனக்கு லேண்ட்ஸ்கேப்பில் நமக்கு வேணும் அப்படின்னா ஹவு டு சேஞ்ச் த ஓரியன்டேஷன். ஃபஸ்ட்டு செலக்ட் த பேஜ், எந்த பேஜ் வந்து நமக்கு அந்த ஓரியன்டேஷன் சேஞ்ச் பண்ணணுமோ அந்த பேஜை செலக்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸில், பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் எப்படி போய் எடுக்கணும், வி ஆல்ரெடி நோ, ஃபார்மேட்டில் பேஜில் போய் அந்த பேஜ் டேபை கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், பேஜ் டேப்லேயே நமக்கு இந்த ஓரியன்டேஷன் இருக்கும். பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸில் அந்த ஓரியன்டேஷன், நம்ம மார்ஜின்லாம் செட் பண்ணோம் இல்லையா, பேப்பர் ஃபார்மேட்டும் அதில் தான் செட் பண்ணுவோம், மார்ஜினும் இதில் தான் செட் பண்ணியிருக்கோம், அதே இதில் ஓரியன்டேஷனும் இருக்கும். ஸோ அந்த ஓரியன்டேஷனில் போர்ட்ரைட்டில் டிஃபால்ட்டாக அந்த ரேடியோ பட்டனில் செட் ஆகிருக்கும். இப்போ நம்ம போய் நமக்கு லேண்ட்ஸ்கேப் வேணும்னா லேண்ட்ஸ்கேப்பில் அந்த ரேடியோ பட்டனில் போய் கிளிக் பண்ணணும், கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக லேண்ட்ஸ்கேப்பில் பிரிண்ட் ஆகிரும். ஓகே, ஸோ வி நோ தட் ஓரியன்டேஷன். அண்ட் த நெக்ஸ்ட் வி ஸ்டடி அபவுட் பேஜ் கலர் அண்ட் பார்டர். ஓகே, ஹவு டு சேஞ்ச் த பேஜ் கலர். ஸோ எப்படி பேஜ் கலரை சேஞ்ச் பண்ணுறது, பார்டரை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பேஜு, இப்போ பேஜ் இந்த அந்த பர்டிகுலர் பேஜை வந்து கலர் மாற்றணும் அப்படின்னா we have to go to the same one page style dialog box. Page style dialog box எப்படி எடுத்துருக்கோம், ஃபார்மேட் பேஜில் போய் பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் வரும். ஸோ அதில் நம்ம என்ன பேக்ரவுண்ட் எடுக்கிறோம், பேக்ரவுண்ட் அப்படின்ற டேபை செலக்ட் பண்ணணும். இது வரைக்கும் நம்ம என்ன டேபை செலக்ட் பண்ணியிருக்கோம், பேஜுங்கிற டேபு தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது பேக்ரவுண்ட்ற டேபை கிளிக் பண்ணோம்னா அதுக்கு வேறு உள்ளே வந்து ஃபார்மேட் மாறி இருக்கும். ஸோ உள்ளே என்ன இருக்கும்னா அஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஏஎஸ் அஸ்ன்னு ஒரு ஆப்ஷன், அதுக்கு நேராக ஒரு ட்ராப் டவுன் இருக்கும், அதை கிளிக் பண்ணோம்னா கலரு கிராஃபிக் ரெண்டு இருக்கும். ஓகேவா, ஸோ வி ஹவ் டு கிளிக் த கலர், செலக்ட் த கலர் மீன்ஸ் கலர் செலக்ட் த, இஃப் வாண்ட் நீ த கலர் மீன்ஸ் செலக்ட் த கலர் ஃப்ரம் த கலர் பேலட். கலரை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கலர் பேலட் வரும், அதில் என்ன கலர் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணி கிளிக் ஓகே பட்டன். ஆர்எல்ஸ் இஃப் யூ வாண்ட் டு பிக்சர் எனி இமேஜ் வாண்ட் டு அப்ளை மீன்ஸ் யூ ஹவ் டு செலக்ட் கிராஃபிக். ஓகே, அப்போ பேஜில் வந்து நமக்கு பேக்ரவுண்டு ஒரு இமேஜ் வந்து செட் ஆகும். ஓகேவா, ஸோ ஹவு டு சேஞ்ச் த பேஜ் கலர், பேஜ் கலர் இஃப் யூ வாண்ட் டு டேக் மீன்ஸ் ஃபஸ்ட்டு வி ஹவ் டு மூவ் டு ஃபார்மேட் பேஜ் அண்ட் தென் பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் அப்பியர்ஸ்,
அதில் என்ன பண்ணோம், பேக்ரவுண்டுன்ற ஒரு டேப் இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் டேபை கிளிக் பண்ணோன்னே அதில் ஆஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஏஎஸ் ஆப் ஆஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் கலர் ரெண்டு இருக்கும், கலரும் அந்த ட்ராப்டவுனை கிளிக் பண்ணால் கலர் அண்ட் கிராஃபிக் இருக்கும். ஸோ அதில் கலரை சூஸ் பண்ணால் வி ஹவ் டு செலக்ட் த கலர் ஃப்ரம் த கலர் பேலட். ஒரு கலர் பேலட் வரும், அதில் என்ன கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணி ஓகே பட்டன் கிளிக் பண்ணும். அப்படி இல்லை எனக்கு பேக்ரவுண்டு ஒரு பிக்சர் இமேஜ் வேணும் அப்படின்னா வி ஹவ் டு செலக்ட் த கிராஃபிக் டு அப்ளை அண்ட் இமேஜ் டு அ அஸ் அ பேஜ் பேக்ரவுண்ட். ஓகே, ஸோ இஃப் யூ வாண்ட் டு அப்ளை த பார்டர், இப்போ அந்த பேஜுக்கு எனக்கு பார்டர் வேணும் அப்படின்னா ஹவு டு சேஞ்ச் த பார்டர், த சேம் ஒன் ஃபார்மேட்டில் பேஜில் போனோம்னா பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் வரும், அதில் பார்டர்ன்ற டேப், இது பேஜ் கலரை மாத்திரக்கு பேக்ரவுண்ட் டேபை கிளிக் பண்ணோம். இப்போ பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸில் அடுத்து என்ன டேப் யூஸ் பண்ண போகிறோம், பார்டர் டேப். பார்டர் டேப்பில் பார்டர் டேப்பை கிளிக் பண்ணோன்னே அதில் இருக்க ஃபார்மேட் ஃபுல்லாக உள்ளே இருக்கிறது மாறும். ஸோ அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா கலர், லைன் ஸ்டைலோட பார்டரு அதோட கலரு என்னென்ன கொடுக்கணும், லைன் ஸ்டைல். இப்போ என்ன பேக்ரவுண்டு பார்டர் கொடுத்தாலே லைன் தான் வரும். ஸோ எந்த மாதிரி லைன் வேணும், சிங்கிள் லைன் வேணுமா, டபுள் லைன் வேணுமா, இல்லை டாட்டர் லைன்ஸ் வேணுமா. ஸோ சைஸ் வரைய லைன்ஸ் நிறையா இருக்கும், ட்ராப்டவுன் ஸ்டைல் லைன் ஸ்டைல் நிறையா இருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அந்த லைனுக்கு என்ன கலர் வேணுமோ அதையும் நம்ம சூஸ் பண்ணிட்டு ஓகே பட்டன் கிளிக் பண்ணுவோம். ஓகே, ஸோ திஸ் இஸ் டு சேஞ்ச் த பார்டர் ஆல்சோ. ஐ வில் அண்டர்ஸ்டாண்ட். ஸோ நெக்ஸ்ட் வி ஸ்டடி அபவுட் ஒர்க்கிங் வித் ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர்ஸ். ஸோ ஒர்க்கிங் வித் ஹெட்டர்ஸ் அண்ட் ஃபுட்டர்ஸ், வாட் இஸ் ஹெட்டர் அண்ட் வாட் இஸ் ஃபுட்டர்? நவ் ஃபஸ்ட்டு சி, ஹெட்டர் மீன்ஸ் செக்ஷன் ஆஃப் த டாக்குமெண்ட் தட் அப்பியர்ஸ் இன் த டாப் மார்ஜின். ஓகே, ஸோ டாப் மார்ஜினில் நம்ம கொடுக்குறத நம்ம என்ன சொல்லுவோம், ஹெட்டர். ஸோ இது வந்து என்னெல்லாம் கொடுக்கலாம், என்னெல்லாம் டிஸ்பிளே பண்ணலாம், டைட்டில் கொடுக்கலாம், சாப்டர் நேமு, ஆத்தர் நேம் ஆஃப் த டாக்குமெண்ட். ஓகே, ஸோ அதுதான் ஹெட்டரில் கொடுப்போம். ஃபுட்டர், நெக்ஸ்ட் ஃபுட்டர்னா என்ன, செக்ஷன் ஆஃப் த டாக்குமெண்ட் தட் அப்பியர்ஸ் இன் த பாட்டம் மார்ஜின் ஆஃப் த பேஜ். ஸோ இங்கே பாட்டமில் நம்ம என்னென்ன கொடுப்போம், பேஜ் நம்பர். நம்ம புக்கிலே பார்த்துருக்கோம், கீழே பேஜ் நம்பர் இருக்கும், இல்லை டேட்டு டைமு இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணிக்கலாம். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக எல்லா பேஜில் விச் கேட்ஸ் டிஸ்பிளேட் ஆன் ஆல் த பேஜஸ் ஆட்டோமேட்டிக்கலி. ரெண்டுமே ஹெட்டரு ஃபுட்டரும் ஒரு பேஜுக்கு நம்ம இப்போ ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ஒரு 10 pages க்ரியேட் பண்ணியிருக்கோன்னா ஒரு பேஜுக்கு என்ன க்ரியேட் பண்ணுறோமோ அதே தான் நமக்கு என்ன ஆட்டோமேட்டிக்காக அதுவே டிஸ்பிளே ஆகிரும் எல்லா பேஜ்லேயும். ஓகே, அண்ட் தென் நெக்ஸ்ட்டு வாட் இஸ் ஹவு டு இன்சர்ட் த ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர் வி ஹவ் டு சி. ஓகே, ஹவு டு இன்சர்ட் த, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வி ஹவ் டு சி ஹவு டு இன்சர்ட் த ஹெட்டர். ஹெட்டர் இன்சர்ட் பண்ணோம், ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், மெயின் மெனுவில் இன்சர்ட் மெயின் மெனு பார்த்துருக்கோம்ல, மெனு மெனுலேருந்து இன்சர்ட்டை கிளிக் பண்ணி ஹெட்டர்னு கிளிக் பண்ணி டீஃபால்ட்டுன்னு கொடுக்கணும். டீஃபால்ட்டு கொடுத்துட்டு எந்த இடத்துல வேணுமோ பிளேஸ் த இன்சர்ஷன் பாயிண்டர் இன் த ஹெட்டர் பார்ட் ஆஃப் த பேஜ். ஹெட்டர் பார்ட்டில் எந்த இடத்துல, இப்போ ஹெட்டர் பார்ட்டில் நீளம் வரும், ஸோ இந்த லெஃப்டில் வேணுமா, சென்டரில் வேணுமா, ரைட்டில் வேணுமாங்கிறத நம்ம இன்சர்ஷன் பாயிண்டரை கரெக்டாக பிளேஸ் பண்ணிவிட்டு செலக்ட் இன்சர்ட் ஃபீல்ட்ஸ் டைட்டில், டைட்டில் கொடுத்துட்டு நம்ம டைட்டிலில் என்ன கொடுக்கணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேவா, சாப்டர் நேம் கொடுத்துக்கலாம், இல்லைனா டைட்டில் கொடுத்துக்கலாம், இல்லைனா ஆத்தர் நேம் ஆல்சோ யூ ஹவ் டு கிவ். ஓகே, அண்ட் தென் ஹவு டு இன்சர்ட் த ஃபுட்டர், த சேம் வே செலக்ட் இன்சர்ட் ஃபுட்டர் டீஃபால்ட். ஸோ பிளேஸ் த இன்சர்ஷன் பாயிண்டர் இன் த ஃபுட்டர் பார்ட் ஆஃப் த பேஜ் அண்ட் தென் செலக்ட் இன்சர்ட் ஃபீல்ஸ் டேட் டு இன்சர்ட் த டேட் இன் ஆல் த பேஜஸ். ஓகே, ஆர் எல்ஸ் பேஜ் நம்பர் ஆல்சோ வி ஹவ் டு இன்சர்ட். ஓகே, இன்சர்ட் ஃபீல்ஸ் பேஜ் நம்பர். ஓகே, ஸோ த நெக்ஸ்ட் டாபிக் இஸ் how to insert the page number. okay, so next topic is how to insert and format the page number. page number எப்படி இன்சர்ட் பண்ணுறது, same one position the insertion point, insertion pointer where you want to insert the page number. இப்போ பார்த்தலையா, இப்போ இந்த footer இதே மாதிரி தான், footerல போய் ஃபஸ்ட்டு இன்சர்ட் footer டிஃபால்ட்டு, அதில் place the insertion pointer on the footer part of the page, select insert fields page number. so page number appears with ஏ கிரே பேக்ரவுண்டு, கிரே பேக்ரவுண்டில் எல்லா பேஜ்லேயுமே பேஜ் நம்பர் இன்சர்ட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ ஹவு டு சேஞ்ச் த நம்பரிங் ஸ்டைல். பேஜ் நம்பர்னால் இந்த 1, 2, 3 தான் எல்லாத்துலேயுமே டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இஃப் யூ வாண்ட் டு சேஞ்ச் த நம்பரிங் ஸ்டைல் மீன்ஸ் ஃபஸ்ட்டு வி ஹவ் டு பொசிஷன் த கர்சர் வேர் த பேஜ் நம்பர் ஹேஸ் டு அப்பியர். எந்த இடத்துல பேஜ் நம்பர் வேணுமோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு கர்சரை பொசிஷன் பண்ணிவிட்டு அண்ட் தென் ஃபார்மேட்டில் போய் பேஜை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பேஜ் ஸ்டைல் டயலாக் பாக்ஸ் வரும், அதில் பேஜ் டேபை கிளிக் பண்ணுறோம். மொதல் மொதல் நம்ம கிளிக் பண்ணோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு நம்ம என்ன டாபிக் பார்த்தோம், பேஜ் சைஸு, பேஜ் மார்ஜினு, ஓரியன்டேஷன் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணோம்ல, அந்த அந்த இதில் இந்த ரைட் சைடில் அந்த அந்த ஃபார்மேட்டில் தான் ரைட் சைடில் லே அவுட் செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். லே அவுட் செட்டிங்ஸில் அந்த குரூப்பில் ஃபார்மேட்டுன்னு ஒன்று இருக்கும், செலக்ட் த ஃபார்மேட் ட்ராப்டவுன் கோம்போ பாக்ஸ். அதில் கோம்போ பாக்ஸில் 1, 2, 3 டிஃபால்ட்டாக இருக்கும்,
ஏபிசி கேபிட்டல் லெட்டர் ஏபிசி இருக்கும், ஸ்மால் ஏபிசி, கேபிட்டல் ரோமன், ஸ்மால் ரோமன், லைக் தட் எக்ஸெட்ரா தே வில் பி கோன். ஸோ யூ ஹவ் டு செலக்ட் எனி ஒன் அண்ட் செலக்ட் த டிசைட் ஸ்டைல் அண்ட் கிளிக் த ஓகே பட்டன். ஓகே, ஹவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் டாபிக்? ஓகே, தேங்க் யூ ஸ்டூடெண்ட்ஸ்.